Right. Dual nature of radiation and matter, session 3. So far 2 sessions பார்த்துருக்கோம். குயிக்காக சம்மரைஸ் பண்ணணும்னா வெரி ஃபர்ஸ்ட் இன்ட்ரொடக்ஷன் பார்த்தோம், தென் கான்செப்ட் மேப் பார்த்தோம், 4 கிளாஸில் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்துருந்தோம். எலக்ட்ரான் எமிஷன், தென் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட், தென் மேட்டர் வேவ்ஸ், எக்ஸ்ரேஸ் அப்படின்னு 4 கிளாஸில் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தோம். அதில் ஃபர்ஸ்ட் செஷனில் எலக்ட்ரான் எமிஷன்னா என்னென்னு பார்த்தோம், 4 டைப்ஸ் ஆஃப் எலக்ட்ரான் எமிஷன் பார்த்தோம். தெர்மோயானிக் எமிஷன், ஃபீல்டு எமிஷன், இம்பார்ட்டன்ட்லி ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷன், தென் செகண்டரி எமிஷன். ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷன் எப்படி வந்து கன்ஃபார்ம்ஸ் தட் light behaves as particle under certain circumstances அப்படின்றத பார்த்தோம். தென் அதை பேஸ் பண்ணி 3 எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் ஃபாலோ அப்பாக வந்திருக்கும். ஹர்ட்ஸ், ஹால்வாக்ஸ் அண்ட் லெனார்ட்ஸ்னு 3 சயின்டிஸ்ட் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்டை பேஸ் பண்ணி எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணியிருப்பாங்க. அது வரைக்கும் ஃபஸ்ட் செஷனில் பார்த்துருந்தோம். இன் செகண்ட் செஷன் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட், ஃபோட்டோ எலக்ட்ரான்ஸ், ஃபோட்டோ கரண்ட்னா என்னென்னு பார்த்துட்டு தென் எஃபெக்ட்ஸ் ஆஃப் வேரியஸ் பெராமீட்டர்ஸ் ஆன் ஃபோட்டோ கரண்ட் பார்த்தோம். இன்டென்சிட்டி எப்படி வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதுன்னு பார்த்துருந்தோம், ஃப்ரீக்வன்சி எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதுன்னு பார்த்துருந்தோம், தென் பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ் பிட்வீன் எலக்ட்ரோட்ஸ் எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதுன்னு பார்த்துருந்தோம். தென் இதை பேஸ் பண்ணி லாஸ் ஆஃப் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் வந்திருந்தது. ஒரு 5 இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இருந்தது. லைக் அதுக்கு முன்னாடி இன்டென்சிட்டி அண்ட் ஃப்ரீக்வன்சினா, ஃப்ரீக்வன்சி இஸ் சிம்பிள், லைக் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது அப்படிங்கிறத வந்து மெஷர் பண்ணுறது தான் ஃப்ரீக்வன்சி. ஆப்பிள் அனலாக் எடுத்துட்டோம்னாலே நம்ம ஒரு கல் எடுத்து அந்த ஆப்பிளில் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அடிக்கிறோன்றது ஃப்ரீக்வன்சி மாதிரி கிட்டத்தட்ட. அண்ட் இன்டென்சிட்டினா அக்கார்டிங் டு பார்ட்டிகல் பிஹேவியர், இன்டென்சிட்டினா எவ்வளோ நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ், லைக் அதே ஆப்பிள் அனலாக் எடுத்துட்டோம்னா ஒரு நிறைய கல் எடுத்து அடிக்கிற மாதிரி நிறையா இன்டென்சிட்டினா. ஸோ எவ்வளோ நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் அதில் இருக்குது அப்படிங்கிறது வந்து இன்டென்சிட்டியை மீன் பண்ணும். வேறஸ் இதுவே வேவ் தியரியில் எடுத்துக்கிட்டோம்னா இன்டென்சிட்டினா டைம் பேஸ் பண்ணி வேவ் தியரியில் வந்து எனர்ஜி இன்னும் அதிகமாகும் அப்படின்றத வந்து வேவ் தியரியோட ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு பாயிண்ட் அது. லைக் ஒரே லைட்டை எடுத்துகிட்டு நம்ம ரொம்ப நேரம் காமிச்சிட்டே இருந்தோம்னா ஒரு 10 செகண்ட்ஸ் காமிக்கிறதுக்கும் 20 செகண்ட்ஸ் காமிக்கிறதுக்கும் நிறைய எனர்ஜி வந்து அந்த லைட்டால் க்ரியேட் ஆகும் அந்த ஸ்பாட்டில், அந்த ஏரியாவில் அப்படின்றது வேவ் தியரியோட ஒரு பேஸ் பிரின்சிபல். ஸோ இன்டென்சிட்டி அது ரெண்டுத்துலேயும் இப்படி டிஃபர் ஆகும். ஸோ லாஸ் ஆஃப் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட்னு பார்த்துருந்தோம்னா இன்டென்சிட்டி நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் இன்டென்சிட்டியை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்னு பார்த்துருந்தோம். ஏன்னா நிறைய கலர் எடுத்து அடித்தோம்னா நிறைய ஆப்பிள்ஸ் கீழே விழும். ஸோ அது மாதிரி நிறைய ஃபோட்டான்ஸ் போயிருந்ததுன்னா நிறைய எலக்ட்ரான்ஸ் எமிட் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து இன்டென்சிட்டி directly affects number of electrons emitted and hence saturation current to intensity க்கு directly proportional இருக்கும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் பாயிண்டாக பார்த்துருந்தோம். செகண்ட் பாயிண்ட், இன்டென்சிட்டி கைனடிக் எனர்ஜியை எந்த விதத்துலையும் அஃபெக்ட் பண்ணாது. கைனடிக் எனர்ஜி இஸ் கம்ப்ளீட்லி இண்டிபெண்டன்ட் ஆஃப் இன்டென்சிட்டி ஆஃப் த இன்சிடென்ட் ரேடியேஷன் அப்படின்னு பார்த்துருந்தோம். தேர்ட் பாயிண்ட், ஃப்ரீக்வன்சி டேரெக்டாக டிபெண்ட்டாக இருக்கும் கைனடிக் எனர்ஜி கூட அப்படின்றத பார்த்துருந்தோம். தென் ஃபோர்த் பாயிண்ட், த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சி இருக்கும். அந்த மினிமம் பெரிய கல் எடுத்து லைட்டாக ஆப்பிளில் பட்டால் கீழே விழாது, ஒரு சர்டன் ஃபோர்ஸில் அதை நம்ம அடிக்கணும். ஸோ ஒன்லி த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சிக்கு மேலே தான் எலக்ட்ரான்ஸ் எமிட் ஆகும் அப்படின்னு பார்த்துருந்தோம். அண்ட் ஃபைனலி ஃபிஃப்த் பாயிண்ட், டைம் லாக் இருக்காது, இன்ஸ்டன்ட் ப்ராசஸ் அப்படின்றத பார்த்துருந்தோம் லாஸ் ஆஃப் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்டில். கரெக்டாக? தென் இது எப்படி வந்து கான்ட்ரடிக்ட் பண்ணுது கிளாசிக்கல் வேவ் தியரி அப்படின்றத 3 பாயிண்ட்ஸாக பார்த்துருந்தோம். அக்கார்டிங் டு கிளாசிக்கல் வேவ் தியரி இன்டென்சிட்டி எனர்ஜியை வந்து டைரக்ட்லி ப்ரொபோஷனல் அப்படின்னு சொல்லியிருக்கோம். வேறஸ் அது லாஸ் ஆஃப் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் கூட டேரெக்டாக கான்ஃப்ளிக்ட் ஆகும். செகண்ட் பாயிண்ட், ஃப்ரீக்வன்சி எந்த விதத்துலையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாது எனர்ஜியை அப்படின்னு சொல்லியிருக்கோம். த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சிலாம் தேவையே இல்லை. இன்டென்சிட்டி கொஞ்சம் நேரம் லைட்டை நம்ம காமிச்சிட்டே இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக எலக்ட்ரான்ஸ் வெளியில் வந்துடும் அப்படின்றது அக்கார்டிங் டு வேவ் தியரி. பட் ஒன்ஸ் அகைன் தட் டைரக்ட்லி கான்ஃப்ளிக்ஸ் லாஸ் ஆஃப் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட். அண்ட் ஃபைனலி டைம் லாக் இருக்கும் வேவ் தியரி படி, கொஞ்சம் டைம் கழிச்சு தான் வெளியில் வரும் அப்படின்னு சொல்லுவோம். பட் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் இஸ் அன் இன்ஸ்டன்டேனியஸ் ப்ராசஸ். ஒன்ஸ் அகைன் தட் ஆல்சோ கான்ஃப்ளிக்ஸ் வித் லாஸ் ஆஃப் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட். இது வரைக்கும் பார்த்துருக்கோம். கரெக்டாக? ரைட். நவ் கான்செப்ட் ஆஃப் குவான்டைசேஷன் ஆஃப் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். இந்த ஃபெயிலியர் ஆஃப் கிளாசிக்கல் வேவ் தியரி பார்க்குறப்போ அக்கார்டிங் டு வேவ் தியரி எனர்ஜி இஸ் ஈக்குவல் டு IAT அப்படின்னு பார்த்துருந்தோம். கரெக்டாக? எனர்ஜி ஆஃப் ரேடியேஷன் E is equal to IAT, இன்டென்சிட்டி, ஏரியா, டைம். வேரஸ் இன் 1900 பிளாங்க்ன்ற ஒரு சயின்டிஸ்ட் வந்து எனர்ஜி ஆஃப் லைட், எனர்ஜி ஆஃப் ரேடியேஷன் வந்து E is equal to Nhν அப்படின்னு கண்டுபிடிச்சிருப்பாரு. இங்கே என்னன்றது நம்பர், லைக் நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ். ஒரு லைட்டில் எவ்வளோ நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் இருக்கோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு காமிக்கிற ஒரு லைட்டில் ஒரு 1000 நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் இருக்குன்னா எனர்ஜி இஸ் ஈக்குவல் டு 1000 Hν அக்கார்டிங் டு பிளாங்க். இது வந்து பார்ட்டிகல், அக்கார்டிங் டு பார்ட்டிகல் தியரி ஆர் அக்கார்டிங் டு பிளாங்க் E is equal to Nhν. திஸ் இஸ் ஃபார் ஹோல் லைட் வேர் ஒரு ஃபோட்டானுக்கு மேலே நிறைய நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் இருக்கிற இடத்துல. இதே ஃபார் சிங்கிள் ஃபோட்டான் எனர்ஜி இஸ் ஈக்குவல் டு Hν. According to Planck, energy of a single photon is equal to Hν. ஸோ என்னன்னா இதில்
பிளாங்கால் குவான்டைஸ் பண்ண முடிஞ்சுது. லைக் இவ்வளோ தான் எனர்ஜி அப்படின்னு அவரால் வந்து ஒரு மெஷர்மெண்ட் கொடுக்க முடிஞ்சுது. இதுவே வேவ் தியரினா வந்து நமக்கு டைம் கான்ஸ்டன்ட் இருந்தோம்னா எனர்ஜி அதிகமாகிட்டே இருக்கும். கரெக்ட் தானே? நம்ம இவ்வளோ தான் குவான்டைஸ் பண்ண முடியாது. பட் வேறஸ் பிளாங்க் வந்து இவ்வளோ தான் எனர்ஜி, நீங்கள் எவ்வளோ நேரம் காமிச்சாலும் சரி கம்மி நேரம் காமிச்சாலும் சரி எனர்ஜி இவ்வளோ தான் அப்படின்னு குவான்டைஸ் பண்ணியிருந்தார். ஸோ இந்த கான்செப்ட் தான் குவான்டைசேஷன் ஆஃப் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோன்னு வந்து ஒரு அளவில் சொல்ல முடிஞ்சதை குவான்டைசேஷன் ஆஃப் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான் கான்செப்ட் ஆஃப் குவான்டைசேஷன் ஆஃப் எனர்ஜி. புரியுதா? நெக்ஸ்ட் ஐன்ஸ்டீன். ஐன்ஸ்டீன்ஸ் டேக் ஆன் பார்ட்டிகல் நேச்சர் ஆஃப் லைட். ஸோ ஐன்ஸ்டீன் இதை பற்றி என்ன சொல்கிறார் அப்படின்றத பார்க்கலாம். அக்கார்டிங் டு ஐன்ஸ்டீன், energy in light is not spread across wavefront but it is concentrated in small packets or quanta or photons அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா வேவ் தியரி ஒன்ஸ் அகைன் கிளாசிக்கல் வேவ் தியரி படி அதோட எனர்ஜி வந்து யூனிஃபார்மாக ப்ராடாக டிஸ்ட்ரிபியூட் ஆகிருக்கும். ஒரு ஆப்பிளில் வந்து காற்று அடிக்குதுன்னா இவ்வளோ தான் அப்படின்னு வந்து இல்லை, லைக் எவ்வளோ நேரம் அடிக்குதோ அவ்வளோ நேரம் வந்து மோர் எனர்ஜி அதுக்கு போகும், யூனிஃபார்மாக டிஸ்ட்ரிபியூட் ஆகும் காற்றுல இருக்கிற எனர்ஜி வந்து. அந்த மாதிரி கிளாசிக்கல் வேவ் தியரி படி. வேறஸ் அக்கார்டிங் டு ஐன்ஸ்டீன் அப்படி இல்லை, எனர்ஜி வந்து ஒரு லைட்டில் சின்ன சின்ன பேக்கெட்ஸாக இருக்கும். அதான் அந்த ஒரு லைட் எடுத்துக்கிட்டோம்னா லைட் இன் ஜென்ரல் இஸ் அ ஸ்ட்ரீம் ஆஃப் ஸ்மால் பார்ட்டிகல்ஸ் கால்ட் ஃபோட்டான்ஸ் அப்படின்னு சொல்லுவார் ஐன்ஸ்டீன். வந்து ஒரு என்டையர் லைட்டே வந்து அதுக்குள்ள சின்ன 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 ஃபோட்டான்ஸாக நிறைய சேர்ந்தது தான் ஒரு லைட்டே அக்கார்டிங் டு ஐன்ஸ்டீன். ஸோ அந்த சின்ன சின்ன ஃபோட்டான்ஸோட எனர்ஜி தான் அந்த ஹோல் லைட்டோட எனர்ஜி அப்படின்னு ஐன்ஸ்டீன் வந்து சொல்லியிருப்பார். ஸோ ஒன்ஸ் அகைன் திஸ் லுக்ஸ் லைக் லைட் இஸ் அ பார்ட்டிகல். கரெக்ட் தானே? சின்ன சின்ன பார்ட்டிகல் அப்படின்னு ஒரு லைட்டை வந்து சொல்லிட்டார். லைட்டுன்றது ஒரு வேவோ காற்றோ கிடையாது, சின்ன சின்ன ஃபோட்டான்ஸ் கலெக்டிவாக கியூமுலேட்டிவாக சேர்ந்தது தான் லைட் அப்படின்னு சொல்லியிருப்பார் ஐன்ஸ்டீன் வந்து. இதை பேஸ் பண்ணி கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் ஃபோட்டான்ஸ்னு ஒரு 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது ஒன்ஸ் அகைன் நம்ம அந்த லாஸ் ஆஃப் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் மாதிரி தான் வரும். என்ன வரும்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், for photons of light of wavelength lambda and frequency nu, energy is given as E is equal to h nu. சேம் பிளாங்க் சொன்னது தான், E is equal to h nu. இதில் C is equal to nu lambda அப்படின்னு 5th லெசனில் ஒரு ஈக்குவேஷன் வரும். Cனா வெலாசிட்டி, நியூனா ஃப்ரீக்வன்சி, லாம்டானா வேவ் லென்த். ஸோ அதை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணோம்னா, இந்த நியூக்கு பதிலாக இதில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா, ஃப்ரம் திஸ் we can write nu as C by lambda. கரெக்டா? ஸோ திஸ் கேன் பி ரிட்டன் as energy is equal to hc by lambda. கரெக்டா? ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இவ்வளோதான் கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் ஃபோட்டான்ஸில். For photons of light of wavelength lambda and frequency nu, energy is given as h nu or hc by lambda. Right. Second point, this energy is dependent on frequency of the incident radiation but not on intensity of the incident radiation. அதானே இருக்குது? அதுக்கு செகண்ட் எக்ஸ்ப்ளனேஷன் வேணாம்ல. இதான் லாஸ் ஆஃப் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட்லையும் சொல்லியிருப்பாங்க. எனர்ஜி, கைனட்டிக் எனர்ஜி வந்து ஃப்ரீக்வன்சியை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும், இன்டென்சிட்டியை டிபெண்ட் பண்ணி இருக்காது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுதான் செகண்ட் பாயிண்ட். எனர்ஜி இஸ் டிபெண்ட் ஆன் ஃப்ரீக்வன்சி பட் நாட் ஆன் இன்டென்சிட்டி. தென் தேர்ட் பாயிண்ட், ஃபோட்டான். இந்த ஃபோட்டான் வந்து இட் ட்ராவல்ஸ் த வெலாசிட்டி ஆஃப் லைட் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஃபோட்டான் ட்ராவல்ஸ் at the velocity of light and அதோட momentum வந்து p is equal to h by lambda அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது எப்படின்னா, இது வந்து டி ப்ராக்லியோட ஈக்குவேஷன் ஆர் டி ப்ராக்லியோட ஒரு டெரிவேஷன். அது வந்து அது எப்படி வரும்னு பாருங்களேன். அக்கார்டிங் டு பிளாங்க், E is equal to h nu. கரெக்டா? Right.
Right, according to Planck, E is equal to h nu or hc by lambda. Correct? According to Einstein, energy is equal to mc square. Energy of a photon, இது ஒரு இம்பார்ட்டன்டான ஈக்குவேஷன் இது. பட் உங்களுக்கு இந்த சிலபஸில் 7th லெசனில் இந்த ஈக்குவேஷன் எங்கேயும் மென்ஷன் பண்ணல. பட் ப்ரீவியஸ் சிலபஸில் இதுக்கு ஒரு பெரிய டெரிவேஷனே இருக்கும். E is equal to mc ஸ்கொயர். எம்ன்றது மாஸ், சின்றது வெலாசிட்டி. ஒரு பார்ட்டிக்கல் பிஹேவியர் இது வந்து வேவ் லென்த்து, ஃப்ரீக்வன்சி இதெல்லாம் இருந்தால் ஜென்ரலி அதெல்லாம் வந்து வேவ் பிஹேவியர். வெரஸ் அதெல்லாம் இல்லைன்னா பார்ட்டிக்கல் பிஹேவியர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் எனர்ஜி வந்து hc by லாம்டா இருக்கா. ஸோ கிட்டத்தட்ட இது வந்து வேவ் ரெப்ரசன்டேஷன் மாதிரி. வேறஸ் இங்கே வந்து E is equal to mc square. திஸ் இஸ் பியோர் பார்ட்டிகல் ரெப்ரசன்டேஷன். இந்த ரெண்டுத்தையும் டி ப்ராக்லி வந்து ஈக்குவேட் பண்ணியிருப்பாரு. ஈக்குவேட் பண்ணுறப்ப என்ன வரும்னா E is equal to hc by lambda ஒரு சைடில், E is equal to mc square இன்னொரு சைடில். இது ரெண்டுத்தையும் ஈக்குவேட் பண்ணோம்னா mc square is equal to hc by lambda. இந்த c ஸ்கொயருக்கும் சிக்கும் கேன்சல் ஆகிடுமா. ஸோ இதை ரீஅரேஞ்ச் பண்ணோம்னா mc is equal to h by lambda வருமா. mc is nothing but momentum, linear momentum அப்படின்னு சொல்லுவாங்க. p is equal to mv, that is mass into velocity. மொமெண்டம்னா லீனியர் மொமெண்டம்னா ஜஸ்ட் இப்படி ட்ராவல் ஆகுறது, அந்த லீனியராக அப்படி ஒரு லைனில் சிங்கிள் பாயிண்ட் ஆஃப் லைனில் வந்து ட்ராவல் ஆகிற அந்த ஒரு ஃபோர்ஸை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணுறது, அதான் மொமெண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதோட ரெப்ரசன்டேஷன் பின்னு சொல்லுவாங்க. p is equal to mv அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே சீனா வெலாசிட்டி. ஓகேவா. So p is equal to h by lambda. வந்துடுச்சா அந்த ஈக்குவேஷன். So third point in laws of characteristics of photonsல, photon travels at the velocity of light and then with the momentum p is equal to h by lambda அப்படின்னு இருக்கும். Then fourth point, இந்த ஈக்குவேஷன் எழுதிக்கோங்க. Right. Fourth point, photons are electrically neutral since they are unaffected by electric and magnetic fields அப்படின்னு இருக்கும். தட் மீன்ஸ் என்னன்னா, லைக் லைட்டில் இருக்க ஃபோட்டான் வந்து பாசிட்டிவோ நெகட்டிவோ அப்படின்னு சொல்ல முடியாது. வந்து பாசிட்டிவ் ஃபோட்டான், இது நெகட்டிவ் ஃபோட்டான் அப்படின்னு ஒன்றும் கிடையாது. சின்ஸ் தேர் எலக்ட்ரிக்கலி நியூட்ரல், எலக்ட்ரிக் ஃபீல்ட் அண்ட் மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாது அப்படின்னு ஒன்று சொல்லியிருப்பாங்க. ஃபைனலி ஃபிஃப்த் பாயிண்ட், fourth point, photons are neutral, electrically neutral. Finally, fifth point, it's about conservation of photons. ஒரு ஃபோட்டான் வந்து ஒரு எலக்ட்ரான் கூட கொலைட் ஆகிறப்போ அதோட எனர்ஜி அண்ட் மொமெண்டம், லீனியர் மொமெண்டம், ஆங்குலர் மொமெண்டம் இதெல்லாம் கன்சர்வேட் ஆகும். கன்சர்வேட்னா ரீஸ்டோர் அப்படின்னு சொல்லலாம். லைக் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும், அப்படியே டெஸ்ட்ராய் ஆகிடாது. வேறஸ் நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் வந்து கன்சர்வேட் ஆகாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படின்னா என்னென்னா, இப்போ ஒரு ஃபோட்டான் வந்து ஒரு எலக்ட்ரான் கூட இன்ட்ராக்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த ஃபோட்டானோட எனர்ஜி இந்த எலக்ட்ரானிக் பார்த்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும். ஸோ அது கன்சர்வேட் ஆகுது, அங்கே வந்து ரீஸ்டோர் ஆகுது. இதோட எனர்ஜி இதுக்கு அப்படியே பைபாஸ் பண்ணுற மாதிரி, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி. வேறஸ் இந்த கொலிஷன் கூட ஒரு ஃபோட்டான் வந்து ஒரு எலக்ட்ரான் கூட ஹிட் ஆனிச்சுன்னா மேபி அந்த ஃபோட்டான் வந்து கம்ப்ளீட்டாக அப்சர்வ் பண்ணியிருக்கலாம், அந்த ஃபோட்டான் அங்கே இல்லாமலே போயிருந்துருக்கலாம். ஆர் அந்த ஃபோட்டானே ரெண்டு ஃபோட்டானாக கிரியேட் ஆகிருக்கலாம், பிரேக் ஆகியோ ஆர் அது இன்னொரு நியூ ஃபோட்டானை கூட கிரியேட் பண்ணியிருக்கலாம். ஸோ இனிஷியலி ஒரு 1000 ஃபோட்டான்ஸ் வந்து இன்ட்ராக்ட் ஆகுது அப்படின்னா ஒரு மெட்டல் கூட, நமக்கு கிடைக்கிற ரிசல்ட் அந்த இன்ட்ராக்ஷனுக்கு அப்புறம் சேம் நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் வில் நாட் பி யூஷுவலி கன்சர்வ்ட். நியூ ஃபோட்டான்ஸ் மே பி கிரியேட்டட் ஆர் existing photons may be completely absorbed. So number of photons is not conserved during photon electron collision, whereas during photon electron collision energy of the photon and linear momentum and angular momentum of the photons are restored or conserved. அவ்வளோதான், புரிஞ்சுதா? ஸோ சிம்பிள். ஐன்ஸ்டீன், அக்கார்டிங் டு ஐன்ஸ்டீன், வேவ் மாதிரி லைக் லைட்டோட எனர்ஜி ஃபுல்லாக வேவ் ஃப்ரண்ட் ஃபுல்லாக வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகிருக்காது. ஒரு சிங்கிள் ஸ்மால் பேக்கெட்ஸில் கான்சன்ட்ரேட் ஆகியிருக்கும். அந்த பேக்கெட்ஸ் தான் யூஸ்வலி கால்ட் ஃபோட்டான்ஸ்.
இந்த ஃபோட்டான்ஸ்க்கு ஒரு 5 கேரக்டரிஸ்டிக்ஸ் டிஃபைன் பண்ணியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து இஃப் அ ஃபோட்டான் of light of wavelength lambda and frequency nu is there, then energy வந்து written as h nu or hc by lambda ன்னு எழுதலாம். செகண்ட் பாயிண்ட் சேம் நம்ம முன்னாடி படிச்சுட்டு இருந்ததே தான், energy depends on frequency but not on intensity. தேர்ட் பாயிண்ட் photon travels at the speed of velocity of light and with the momentum of p is equal to h by lambda. அதுக்கு எப்படின்றதுக்கு தான் இந்த ஈக்குவேஷன் நம்ம டெரைவ் பண்ணியிருந்தோம். தென் ஃபோர்த் பாயிண்ட் photons are electrically neutral. பாசிட்டிவ் ஃபோட்டான் நெகட்டிவ் ஃபோட்டான் ஒன்று கிடையாது. ஸோ they are unaffected by electric and magnetic fields. ஃபிஃப்த் பாயிண்ட் conservation, about conservation. Energy, momentum are conserved but not number. அவ்வளோதான், புரிஞ்சுதா? ரைட். ஸோ நெக்ஸ்ட் எக்ஸ்பெரிமெண்ட். பண்ணலாமா? ரைட். நவ் ஐன்ஸ்டீன்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட். ஐன்ஸ்டீன் வந்து ஒரு சில எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருப்பார் முன்னாடி சயின்டிஸ்ட் மாதிரியே. ஸோ அதை நம்ம இப்போ என்னென்னு பார்க்கலாம். when a photon of energy h nu is fall on the metal surface, single electron will absorb the energy of all the energy of that single photon. லைக் ஒரு ஃபோட்டான் வந்து ட்ராவல் ஆகுது, ஒரு மெட்டல் சர்ஃபேஸ் கூட கொலைட் ஆகுதுன்னா ஒரு சிங்கிள் எலக்ட்ரான் அந்த ஃபுல் ஃபோட்டானோட எனர்ஜியை வந்து எடுத்துக்கும். ஸோ அப்படி எடுத்துக்கிறப்போ டியூரிங் திஸ் ப்ராசஸ் பார்ட் ஆஃப் தட் எனர்ஜி இஸ் யூஸ்ட் டு எக்ஸ்ட்ராக்ட் த எலக்ட்ரான் அவுட் ஆஃப் த மெட்டல் சர்ஃபேஸ், விச் இஸ் கால்ட் ஒர்க் ஃபங்க்ஷன். நம்ம முன்னாடி பார்த்துருந்தோம், கரெக்டாக? ஸோ ரிமைனிங் எனர்ஜி இஸ் யூஸ்ட் அஸ் அ கைனட்டிக் எனர்ஜி ஃபார் தட் எமிட்டட் எலக்ட்ரான். ஸோ ஒரு ஃபோட்டான் ஒரு மெட்டல் சர்ஃபேஸில் ஒரு இப்படி நம்ம வந்து லைட்டை இப்படி காமிச்சோம் அப்படின்னா அதில் இருக்கிற ஒரு சிங்கிள் எலக்ட்ரான் இந்த ஃபுல் எனர்ஜியை எடுத்துக்கும். இந்த ஃபுல் எனர்ஜியை எடுத்துக்கிட்டு அதில் இருக்க பார்ட் ஆஃப் எனர்ஜியை யூஸ் பண்ணி இது வெளியில் வரும். ரிமைனிங் பார்ட் ஆஃப் எனர்ஜியை அதை வந்து கைனட்டிக் எனர்ஜியாக யூஸ் பண்ணிக்கும். ஓகேவா? ஸோ த ஹோல் எனர்ஜி ஆஃப் ஃபோட்டான் is equal to work function, that is the part of energy which is used to extract the electron out of the metal surface, plus kinetic energy. ஓகேவா? எழுதலாமா? this E is equal to h nu. h nu is equal to work function plus kinetic energy is usually represented as half mv square, where m is mass of the electron, v is velocity of the electron. Right. So இப்படி எழுதலாம். இப்போ நம்ம முன்னாடியே பார்த்தது ஒரு மினிமம் ஃப்ரீக்வன்சி, லைக் ஒரு த்ரெஷோல்ட். இதுக்கப்புறம் என்ன ரெண்டே ரெண்டு டிஃப்ரெண்ட்டில் இந்த ஈக்குவேஷனை ரீஅரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஒன்று வந்து அட் த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சி இந்த ஈக்குவேஷன் எப்படி ரீஅரேஞ்ச் பண்ணி எழுதலாம், இன்னொன்று மேக்ஸிமம் கைனட்டிக் எனர்ஜிக்கு இந்த ஈக்குவேஷன் எப்படி ரீஅரேஞ்ச் பண்ணி எழுதலாம். அவ்வளோதான். இந்த ரெண்டு பேஸ் பண்ணி தான் இந்த என்டையர் எக்ஸ்பெரிமெண்ட்டும் இருக்கும். ஃபஸ்ட்டு டோட்டல் எனர்ஜி இஸ் யூஸ்ட் இன் 2 ways, 1 as a work function, 2 as a kinetic energy. ஸோ அதை வச்சு எழுதணும்னா h nu is equal to 5 0 plus half mv square அப்படின்னு வந்துருச்சு ஈக்குவேஷன். நெக்ஸ்ட்டு த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சி. த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சிக்கு கீழே கைனட்டிக் எனர்ஜியே இருக்காது, 0. அதாவது த்ரெஷோல்டு ஃப்ரீக்வன்சிக்கு கீழே எலக்ட்ரான்ஸே எமிட் ஆகாது. கரெக்ட் தானே? ஒன்லி நம்ம பெரிய கல்லை ஒன்ஸ் அகைன் சேம் அனலாகி நான் திரும்ப ரிப்பீட் பண்ணுறேன், ஸோ தட் அது கரெக்டாக ஞாபகம் இருக்குங்கிறதுக்காக. ஒரு பெரிய கல் இப்படி லைட் ஆப்பிள் வச்சா கீழே விழாது, ஒரு சர்டன் ஃபோர்ஸில் அடித்தா தான் விழும். ஒரு சர்டன் ஃப்ரீக்வன்சியில் ஃபோட்டான் ஹிட் பண்ணால் தான், அந்த சர்டன் ஃப்ரீக்வன்சி அதுக்கு மேலே ஹிட் பண்ணால் தான் எலக்ட்ரான் வந்து வெளியில் வரும். பிலோ தட் சர்டன் ஃப்ரீக்வன்சி, below the threshold frequency electron emit ஆகாது, so kinetic energy இருக்காது. ஓகேவா? so at threshold frequency is usually represented as nu naught. At threshold frequency kinetic energy is 0. so அந்த ஈக்குவேஷன் எழுதணும்னா h nu naught is equal to phi naught plus 0 ன்னு எழுதலாமா? therefore h nu naught is equal to phi naught. அதை இந்த ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா h nu is equal to h nu naught plus half mv square. கரெக்டா? ரைட். இவ்வளோ தான் த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சி வச்சு ரீஅரேஞ்ச் பண்ணுறது.
ஃபைனலாக ரீஅரேஞ்ச் பண்ணுறது மேக்ஸிமம் கைனடிக் எனர்ஜியை வச்சு பண்ணியிருப்பாங்க. மேக்ஸிமம் கைனடிக் எனர்ஜினா என்னென்னா, நான் நேற்று சொல்கிறப்பே சொல்லியிருந்தேன், ஒரு 1000 ஃபோட்டான்ஸ் வந்து ஒரு மெட்டலில் கொலைட் ஆகுதுன்னா அதுலேருந்து வெளியில் வர எல்லா எலக்ட்ரான்ஸும் சேம் வெலாசிட்டி சேம் கைனடிக் எனர்ஜியோட வராது. அதே தான் திரும்ப அந்த அனலாகி ஒரு ஆப்பிளில் ஒரு 100 கல் எடுத்து அடித்தோம்னா அந்த ட்ரீயில் ஒரு ஆப்பிளும் சர்டன் ஃபோர்ஸோட வெளியில் வரும், சர்டன் ஸ்பீடோட வெளியில் வரும். கரெக்ட் தானே? அதே மாதிரி தான் இங்கே. இன்னொரு மெயின் ரீசன் என்னென்னா, நம்ம இங்கே எல்லாமே மெட்டலை பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். மெட்டலில் தான் வந்து லைட்டை வந்து ரேடியேஷனை வந்து நம்ம எக்ஸ்போஸ் பண்ணுறோம். மெட்டல் இஸ் யூஸ்வலி சாலிட்ஸ் ஆர் க்ளோஸ்லி பேக்ட் ஆர் டைட்லி பேக்ட் அப்படின்னு நம்ம சின்ன வயசில் படிச்சிருப்போம். கரெக்ட் தானே? விச் மீன்ஸ் அதுக்குள்ளார இருக்க ஆட்டம்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்பேஸே இல்லாமல் ரொம்ப க்ளோஸாக இருக்கும். ஸோ ஒரு எலக்ட்ரான் இந்த ஒரு ஆட்டம்லேருந்து வெளியில் வருதுன்னா ஃப்ரீயாக அப்படி வெளியில் வர முடியாது. உள்ளார அந்த மற்ற ஆட்டம்ஸ் கூட கொலைட் ஆகி தான் வெளியில் வர முடியும். ஸோ அப்படி வெளியில் வரப்போ அஃப்கோர்ஸ் அதோட ஸ்பீடு வந்து அஃபெக்ட் ஆகும். கரெக்ட் தானே? ஒரு எலக்ட்ரான் ஈஸியாக வெளியில் வரத்துக்கும் சைடில் இப்படி இடிச்சு வெளியில் வரத்துக்கும் கொஞ்சம் ஸ்பீட் குறைஞ்சிரும். கரெக்டாக? ஸோ சப்போஸ் இஃப் an எலக்ட்ரான் வந்து கம்ஸ் அவுட் வித் மினிமம் கொலிஷன் ஆர் நோ கொலிஷனே இல்லாமல் இன்டர்னல் கொலிஷனே இல்லாமல் வெளியில் வந்துச்சுன்னா that will come out with maximum velocity and maximum kinetic energy. Correct? So in that case, kinetic energy is represented as K max, which is equal to half mv square max. So இதை இந்த ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா h nu is equal to phi naught plus half mv square max. Or kinetic energy is equal to K max is equal to h nu minus phi naught. Correct? This side வந்துச்சுனா or kinetic energy is equal to h nu minus h nu naught. Correct தானே? அவ்வளோதான் இந்த டெரிவேஷன். ரொம்ப சிம்பிள் தான். வெரி ஃபஸ்ட்டு ஒரு ஃபோட்டான் வந்து எலக்ட்ரான் கூட கொலைட் ஆகிறப்போ அதோட டோட்டல் எனர்ஜியை 2 waysல யூஸ் பண்ணும். ஃபர்ஸ்ட் வே என்னென்னா ஒர்க் ஃபங்க்ஷனுக்கு டு எக்ஸ்ட்ராக்ட் த மெட்டல் த எலக்ட்ரான் அவுட் ஆஃப் த மெட்டல் சர்ஃபேஸ். செகண்ட் பார்ட் வந்து கைனடிக் எனர்ஜியாக அந்த எலக்ட்ரானுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ ஈக்குவேஷன் எழுதணும்னா எனர்ஜி இஸ் ஈக்குவல் டு எனர்ஜி ஆஃப் ஃபோட்டான் இஸ் ஈக்குவல் டு phi naught ப்ளஸ் கைனடிக் எனர்ஜியாக இருக்கும். ஸோ இதில் ஈன்றது h nu, phi naught ஒர்க் ஃபங்க்ஷன், கைனடிக் எனர்ஜி half mv ஸ்கொயர். இதுக்கப்புறம் ரெண்டு ரெப்ரசென்ட் பண்ணுவாங்க, ரெண்டாக ரீஅரேஞ்ச் பண்ணுவாங்க. இதை ஃபர்ஸ்ட் வந்து த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சியில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துருப்பாங்க. அது த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சி கைனடிக் எனர்ஜி 0வாக இருக்கும். ஸோ அதுபடி ரீஅரேஞ்ச் பண்ணோம்னா h nu naught is equal to phi naught எழுதுனா இதை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணோம்னா h nu is equal to h nu naught plus half mv ஸ்கொயர் கிடச்சிரும். நெக்ஸ்ட் மேக்ஸிமம் கைனடிக் எனர்ஜி. ஒரு ஆட்டம் வந்து ஒரு எலக்ட்ரான் வெளியில் வரப்போ மினிமம் கொலிஷன் கூடயோ ஆர் கொலிஷனே இல்லாமல் வெளியில் வந்துச்சுன்னா it will come out with maximum velocity or maximum kinetic energy. In that case max kinetic energy is equal to half mv square max. ஸோ அதில் எழுதணும்னா நமக்கு ஃபைனலாக k max is equal to h nu minus phi naught or h nu minus h nu naught அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா? புரிஞ்சுதா? தென் இதுக்கப்புறம் ஒரு கிராஃப் கைனடிக் எனர்ஜிக்கும் ஃப்ரீக்வன்சி ஆஃப் இன்சிடென்ட் ரேடியேஷனுக்கும் ரெப்ரசென்ட் பண்ணி ஒரு கிராஃப் ட்ரா பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக ரெண்டும் டைரக்ட்லி ப்ரொபோஷனல். கரெக்ட் தானே? சீக்வல்ட்டுக்கு மேலே நியூமரேட்டர்லேயே இருந்ததுன்னா டைரக்ட்லி ப்ரொபோஷனல், டினாமினேட்டரில் இருந்ததுன்னா இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல். ஸோ இது மேலே நியூமரேட்டர்லேயே இருக்குது. கைனடிக் எனர்ஜியும் ஃப்ரீக்வன்சியும் டைரக்ட்லி ப்ரொபோஷனல். நேற்று நம்ம ஒரு ஃபைனலாக ஒரு கிராஃப் பார்த்துருந்தோம், ஃப்ரீக்வன்சி வர்சஸ் ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கிராஃப் பார்த்துருந்தீங்கன்னா இப்படி இருந்திருக்கும். இந்த சைடில் ஃப்ரீக்வன்சி எடுத்திருப்பாங்க, இந்த சைடில் ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் எடுத்திருப்பாங்க. ஒரு மெட்டல் ஏ, மெட்டல் பி, இது மெட்டல் ஏ, இது மெட்டல் பி. இது த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சி ஆஃப் மெட்டல் ஏ, த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சி ஆஃப் மெட்டல் பி. கரெக்டாக இப்படி இருக்குமா? நேற்று நம்ம சொல்கிறப்போ ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் இஸ் ஈக்குவல் டு கைனடிக் எனர்ஜி அப்படின்னு நம்ம ஒரு பாயிண்டில் நான் சொன்னேன், ஞாபகம் இருக்கா? ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் இஸ் ஈக்குவல் டு கைனடிக் எனர்ஜின்னு சொல்லியிருந்தேன். அது ஏன் அப்படின்னா நேற்று நான் அந்த எக்ஸ்ப்ளனேஷன் சொல்லியிருந்தேன். கைனடிக் எனர்ஜின்றது இந்த எலக்ட்ரான் வெளியில் வர எலக்ட்ரானோட கைனடிக் எனர்ஜி. ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல்ன்றது லைக் நம்ம ஆப்போசிட்டாக ஆனோடுக்கு கொடுக்குற ரிட்டார்டிங் பொட்டன்ஷியல் ஆர் நெகட்டிவ் பொட்டன்ஷியல், ஸோ தட் அந்த வெளியில் வர எலக்ட்ரானை ரெஸ்ட்டில் வச்சுக்கிறதுக்காக கொடுக்கறதுக்கு. ஸோ இந்த கைனடிக் எனர்ஜிக்கு ஈக்குவலான எனர்ஜியை நம்ம ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் மூலியமாக கொடுத்தோம்னா தான் அந்த எலக்ட்ரான் ரெஸ்ட்டில் இருக்கும், இல்லைனா ஏதாவது ஒரு சைடு மூவ் ஆகிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ we know that stopping potential is equal to kinetic energy. நேற்றே நம்ம ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியலுக்கும் ஃப்ரீக்வன்சிக்குமான கிராஃப் பார்த்தோம். ஸோ இப்போ நம்ம ஃப்ரீக்வன்சிக்கும் கைனடிக் எனர்ஜிக்கும் பார்க்க போகிறோம். இட் will exactly look like this. இதை ஒரே லைனில் எழுதணும்னா nu is directly proportional to stopping potential which is directly proportional to kinetic energy.
இப்படி எழுதிடலாம். கரெக்ட் தானே? ரைட். ஸோ இதுக்கு கிராஃப் பார்த்தோம்னாலும் அதே மாதிரி தான் இருக்கும். இந்த இடத்துல ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியலுக்கு பதிலாக கைனடிக் எனர்ஜி, இந்த இடத்துல ஃப்ரீக்வன்சி. அதே மாதிரியே ஒரு சர்டன் ஃப்ரீக்வன்சி, த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சிக்கு கீழே கைனடிக் எனர்ஜி இருக்காது. ஆஃப்டர் த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சி இட் வில் இன்க்ரீஸ் லீனியர்லி. இதில் ரெண்டு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா சொல்லியிருப்பாங்க. ஒன்று இந்த ஸ்லோப்னா dy/dx. இப்படி ஒரு ட்ரையாங்கிள் இந்த கரெக்டான இந்த லைனில் ஒரு ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் ட்ரா பண்ணோம்னா ஒய் ஆக்சஸில் இருக்கிற 2 பாயிண்ட்ஸு, எக்ஸ் ஆக்சஸில் இருக்கிற 2 பாயிண்ட்ஸு இதை எடுத்துகிட்டு y/x மைனஸ் பண்ணோம்னா அதான் ஸ்லோப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்லோப் இஸ் நத்திங் பட் பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட் அப்படின்னு கண்டுபிடிச்சிருப்பாங்க, h. இது எல்லாமே எக்ஸ்பெரிமெண்டலாக அவங்க பண்ணிவிட்டு அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ஸோட வேல்யூஸை வச்சு ட்ரா பண்ண கிராஃபை டேரெக்டாக அவங்க புக்கில் கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிவிட்டு கைனடிக் எனர்ஜியோ அல்லது ஃப்ரீக்வன்சியோ ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் பண்ணியிருப்பாங்க. இனிஷியலி மேபி ஒரு 100 ஹெர்ட்ஸ்க்கு எவ்வளோ கைனடிக் எனர்ஜி இருக்குது, மேபி 0 இருந்திருக்கலாம். த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சி ஒரு 1000 ஹெர்ட்ஸ் தான் அப்படின்னா 1000 ஹெர்ட்ஸில் தான் அப்புறம் தான் கைனடிக் எனர்ஜி ரைஸ் பண்ணவே ஆரம்பிச்சிருக்கலாம். ஒரு 1000 ஹெர்ட்ஸ்க்கு ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கும். ஒரு 1200க்கு மேபி கைனடிக் எனர்ஜி கொஞ்சம் ரைஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கும். அந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எல்லாம் மெஷர் பண்ணிவிட்டு ஒரு XY சிம்பிள் கிராஃபில் அதை ட்ரா பண்ணாங்கன்னா எக்ஸாக்டாக இந்த மாதிரி ஒரு லைன் ஒரு கிராஃப் வந்து அவங்களுக்கு கிடச்சிருக்கும். சயின்டிஸ்ட்க்கு வந்து அதை டேரெக்டாக இங்கே உங்கள் புக்கில் கொடுத்துருக்காங்க. ரைட். ஸோ அந்த மாதிரி இந்த ஸ்லோப் எடுத்தோம்னா h பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட் அப்படின்னு பார்த்துருப்பாங்க. இன்னொன்று இந்த y ஆக்சிஸில் இந்த லைன் இன்டர்செக்ட் ஆகிற இடத்துல தான் ஒர்க் ஃபங்க்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுதான் வந்து மில்லிகன் ஒரு சயின்டிஸ்ட் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் மெட்டல்ஸ்க்கு இதே மாதிரி வேல்யூஸ் எடுத்து கிராஃபில் பிளாட் பண்ணியிருப்பார். அதுதான் அடுத்த கிராஃப் அப்படி கொடுத்துருப்பாங்க. காமிஸ்ட்டு லைக் ஒரு 4 மெட்டல்ஸ். cesium, then potassium, sodium, calcium something ட்ரா பண்ணியிருப்பார். பண்ணால் -2.14 electron volt, -2.30 electron volt, -2.75 electron volt, -3.2 electron volt. கரெக்டாக வந்து அவர் வந்து இது எக்ஸ்பெரிமெண்டலாக ட்ரை பண்ணியிருப்பார். ஒரு cesium மெட்டல் எடுத்துக்கிட்டு அந்த cesium மெட்டலுக்கு கைனடிக் எனர்ஜியையும் ஃப்ரீக்வன்சியையும் வேரி பண்ணி எப்படி கிராஃப் பிளாட் பண்ணால் எப்படி ஒரு லைன் வருது அப்படின்றத பார்த்துருப்பாரு. எக்ஸாக்டாக இந்த மாதிரி வரும். அதை அப்படியே கீழே எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு வந்தால் கரெக்டாக இந்த பாயிண்டில் இந்த லைன் வந்து இங்கே மீட் ஆகுது, விச் இஸ் எக்ஸாக்ட்லி கோஇன்சிடென்டலி ஒர்க் ஃபங்க்ஷன் ஆஃப் cesium. ஸோ அதே மாதிரி டிஃப்ரெண்ட் மெட்டல்ஸ்க்கு எடுக்கிறப்பையும் எக்ஸாக்டாக அதே மாதிரி இது வந்து வேல்யூஸ் வந்திருக்கு. அண்ட் இன்னொரு இம்பார்ட்டன்ட் அப்சர்வேஷன், இது எல்லாத்துக்குமே ஒரு ஸ்லோப் எடுத்து பார்க்குறப்போ எக்ஸாக்டாக அதோட ரிசல்ட் ஹெச்னு வந்திருக்கு. h is 6.626 into 10⁻34 joules per second Planck's constant. ஸோ இந்த எல்லா மெட்டல்ஸ்க்கும் அந்த ஸ்லோப் எடுத்து பார்க்கப்போ அந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்டலாக வெரிஃபை ஆகிருக்கு. ஸோ அவ்வளோதான். புரிஞ்சுதா? அண்ட் ஃபைனலி ஐன்ஸ்டீன்ஸ் டேக் ஆன் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட். திரும்பவும் அதே ஸ்டோரி தான் வரும். ஒரு 4 பாயிண்ட்ஸ் ஒன்ஸ் அகைன் அதே மாதிரியே வந்திருக்கும். இதை எங்கேயாவது எழுதி வச்சுக்கோங்க. இதில் நியூன்றது ஃப்ரீக்வன்சி, V0ன்றது ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல், Kன்றது கைனடிக் எனர்ஜி. ரைட். ஸோ 4 பாயிண்ட்ஸ் அதே மாதிரி திரும்ப சொல்லியிருப்பாங்க. இன்டென்சிட்டி, நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் ரெண்டும் டைரக்ட்லி ப்ரொபோஷனல் அப்படின்னு கண்டுபிடிச்சிருப்பார். லைக் இன்டென்சிட்டி ஆஃப் ஃபோட்டானை இன்க்ரீஸ் பண்ணால் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் வெளியில் வரதும் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்றத ஐன்ஸ்டீன் சொல்லியிருப்பார். இன்டென்சிட்டினா நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் பர் யூனிட் ஏரியா பர் யூனிட் டைம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. விச் மீன்ஸ் அதான் நம்ம வேவ் தியரி மாதிரி டைமை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருந்தால் எனர்ஜி அதிகமாகும்னு இல்லை. இங்கே ஒரே ஒரு செகண்ட் யூனிட் டைமுக்கு ஒரு இன்ஸ்டன்ட்டுக்கு ஒரு நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் இன்சிடென்ட் ஆனிச்சுன்னா அதான் அதோட இன்டென்சிட்டி. லைக் ஸோ நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் ரைஸ் பண்ணால் அஃப்கோர்ஸ் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் வெளியில் வரும். ஸோ இன்டென்சிட்டி ரைஸ் பண்ணால் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் அதிகமாகுது அப்படின்றத கண்டுபிடிச்சிருப்பாங்க. செகண்ட் பாயிண்ட் சேம் தியரி, கைனடிக் எனர்ஜி. எனர்ஜி டிபெண்ட்ஸ் ஆன் ஃப்ரீக்வன்சி பட் நாட் ஆன் இன்டென்சிட்டி. அதானே இருக்குது? ரைட். அதுவும் தெரிஞ்ச ஸ்டோரி தான்.
தேர்ட் பாயிண்ட் சேம் த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சி அண்ட் மினிமம் எனர்ஜின்னு ஒன்று சொல்லியிருப்பாங்க எக்ஸ்ட்ராவாக. ஒரு மினிமம் எனர்ஜிக்கு கொடுத்தா தான் எலக்ட்ரான் எமிட் ஆகும். அந்த மினிமம் எனர்ஜிக்கு கீழே எனர்ஜியை சப்ளை பண்ணோம்னா எலக்ட்ரான் வெளியில் வராது. மினிமம் எனர்ஜினா ஒர்க் ஃபங்க்ஷன். And the work function of metal, that is the minimum additional energy required for an electron to come out of the metal surface la. And the work function க்கு கீழ எனர்ஜி கொடுத்தோம்னா வெளியில வராது. For example cesium க்கு 2.14 electron volt work function னா cesium metalல ஒரு 1.5 electron volt இருக்கிற எனர்ஜி இருக்கிற லைட்டை காமிச்சோம்னா அதுல இருந்து எலக்ட்ரான் எமிட் ஆகாது. அதுக்கு மினிமம் எனர்ஜி 2.14 எலக்ட்ரான் வோல்ட் வேணும். அதுக்கு மேலேயோ அல்லது அதுக்கோ அந்த அமௌண்ட் ஆஃப் லைட் எனர்ஜி இருக்கிற லைட்டை இன்சிடென்ட் பண்ணால் தான் எலக்ட்ரான்ஸ் வெளியில் வரும். ஸோ மினிமம் எனர்ஜி இருக்குது. அதே மாதிரியே த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சி, அந்த த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சிக்கு கீழே எலக்ட்ரான்ஸ் எமிட் ஆகாது. ஒன்லி அபவ் தட் எலக்ட்ரான்ஸ் எமிட் ஆகும். ஃபைனலி டைம் லேக், எந்த டைம் லேக்கும் இருக்காது. This whole photoelectric effect is an instant process. As soon as the photon hits the electron will come out of the metal. அவ்வளோதான். புரிஞ்சுதா? ஃபைனலாக சின்னதாக ஒரு சம்மரைஸ் பண்ணியிருப்பாங்க. ஹோலாக ஒரு லைட் ரேடியேஷன் எடுத்துக்கிட்டோம்னா அது வேவ்னும் கம்ப்ளீட்டாக சொல்லிட முடியாது, பார்ட்டிகல்னும் கம்ப்ளீட்டாக சொல்லிட முடியாது. அது ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இட் பிஹேவ்ஸ் அஸ் வேவ் அண்டர் சர்டன் சர்க்கம்ஸ்டான்சஸ், இட் பிஹேவ்ஸ் அஸ் பார்ட்டிகல் அண்டர் சர்டன் சர்க்கம்ஸ்டான்சஸ். அதை வந்து குயிக்காக ப்ராடாக சொல்லணும்னா the light behaves as a wave during its propagation and it behaves as a particle during its interaction with matter அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எப்படின்னா ஒரு லைட் இப்படி நம்ம இப்படி காமிக்கிறோம்னா அது ட்ராவல் ஆகிறப்போ ப்ராப்பகேட் ஆகிறப்போ வேவ் மாதிரியும் இருக்குது. வேறஸ் அது ஏதாவது ஒரு மேட்டர் ஒரு பார்ட்டிகல்ஸ் கூட இன்ட்ராக்ட் ஆகிறப்போ ஹிட் பண்ணுறப்போ எப்போ பார்ட்டிகல் மாதிரி இருக்குது அப்படின்றத ப்ராடாக சொல்லியிருப்பாங்க. ரெண்டு தியரியுமே இம்பார்ட்டன்ட். ரெண்டு தியரியுமே வந்து ஃபெயிலியரோ ஃப்ளாப்போ இல்லை, ரெண்டு தியரிக்கும் வந்து ப்ரூஃப்ஸ் இருக்குது. ஸோ தட்ஸ் வை வி கால் திஸ் அஸ் டுவல் நேச்சர். ஓகேவா? ரைட், அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் ஆர் பார்ட்டிக்கல் நேச்சர் ஆஃப் லைட் முடிஞ்சுது. ஒரே ஒரு அப்ளிகேஷன் அதுக்கு கொடுத்துருப்பாங்க. அதோட இந்த பார்ட் கான்செப்ட் மேப்பில் இருக்க செகண்ட் பார்ட் ஓவர். நெக்ஸ்ட்டு மேட்டர் வேவ்ஸ்க்கு வருவோம். நவ் ஃபைனல் பார்ட் அப்ளிகேஷன்ஸ். பாஸ். Okay, so applications of photoelectric effect or அதான் இதுக்கு ஒரே ஒரு அப்ளிகேஷன் தான் புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஃபோட்டோ செல்ஸ் ஆர் ஃபோட்டோ எலக்ட்ரிக் செல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபோட்டோ செல்ஸ் ஆர் ஃபோட்டோ எலக்ட்ரிக் செல்ஸ்னால் என்னென்னா இட்ஸ் அ டிவைஸ் விச் கேன் கன்வெர்ட் லைட் எனர்ஜி இன்ட்டு எலக்ட்ரிக்கல் எனர்ஜி. அவ்வளோதான். லைக் ஒரு லைட்டை பாஸ் பண்ணோம்னா ஏதாவது ஒரு ஃபார்ம் ஆஃப் எலக்ட்ரிக்கல் எனர்ஜியாக அதை வந்து கன்வெர்ட் பண்ணும் அந்த லைட்டை வந்து. ஸோ அவ்வளோதான் ஃபோட்டோ செல்ன்றது. 3 types of photo cells இருக்குது. ஒன்று ஃபோட்டோ எமிசிவ் செல், ஒன்று ஃபோட்டோ வோல்டாயிக் செல் அண்ட் ஃபைனலி ஃபோட்டோ கண்டக்டிவ் செல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபோட்டோ எமிசிவ் செல்னால் என்னென்னா லைட்டை பாஸ் பண்ணோம்னா எலக்ட்ரான்ஸ் எமிட் ஆகும் அந்த டிவைஸ்லேருந்து. ஸோ அதுதான் நம்ம இவ்வளோ நேரம் பார்த்துட்டே இருந்தோம்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் ஃபோட்டோ எமிசிவ் செல். செகண்ட் ஃபோட்டோ வோல்டாயிக் செல்னால் லைட்டை பாஸ் பண்ணோம்னா அந்த மெட்டீரியலோட வோல்டேஜ் வந்து டிஃபர் ஆகும், சேஞ்ச் ஆகும் லைட்டை பேஸ் பண்ணி. ஸோ அது வந்து ஃபோட்டோ வோல்டாயிக் செல். ஃபைனலி ஃபோட்டோ கண்டக்டிவ் செல். ஃபோட்டோ கண்டக்டிவ் செல்னால் நம்ம லைட்டை பாஸ் பண்ணோம்னா அந்த மெட்டீரியலோட கண்டக்டன்ஸ் ஆர் ரெசிஸ்டன்ஸ் அது வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அது வந்து ஃபோட்டோ கண்டக்டிவ் செல். தென் ஃபோட்டோ எமிசிவ் செல் மட்டும் உங்கள் இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. எக்ஸ்ப்ளனேஷன் ஒன்றும் கிடையாது, சேம் தியரி. கேத்தோட் ஆனோட் அதை வந்து எக்ஸ்டர்னலாக பேட்டரி கூட கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு அல்ட்ரா வயலட் லைட் அந்த கேத்தோடில் பாஸ் பண்ணுறப்போ அதுலேருந்து அஃப்கோர்ஸ் எலக்ட்ரான்ஸ் வெளியில் வரும். எமிசிவ் செல்ன்றனால அந்த எலக்ட்ரான்ஸை ஆனோட் வந்து அட்ராக்ட் பண்ணும். அதனால் சர்க்யூட் க்ளோஸ் சர்க்யூட் ஆகும், அதனால் கரண்ட் ஃப்ளோ ஆகும். அவ்வளோதான் தியரி இருக்கும். பட் அதுக்கு செட்டப் எப்படி பண்ணியிருப்பாங்கன்னா சேம் செட்டப் ஒன்ஸ் அகைன் இப்படி ஹரிசாண்டலாக இருந்ததை வெர்டிக்கலாக ட்ரா பண்ணியிருப்பாங்க. அவ்வளோதான் கிட்டத்தட்ட. ஒரு கிளாஸ் எவாக்குவேட்டட் கிளாஸ் டியூபு, ஒரு எவாக்குவேட்டட் கிளாஸ் டியூப், அதில் வந்து ஒரு செமி சிலிண்ட்ரிக்கலான கேத்தோட் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு செமி சிலிண்ட்ரிக்கல் கேத்தோட் மேட் அப் ஆஃப் அ ஃபோட்டோ சென்சிட்டிவ் மெட்டீரியல். தென் இதுக்குள்ள ஒரு தின் ஆனோட் இருக்கும் which is placed along the axis of cathode அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது இப்படி ஒரு கேத்தோட் இருக்குது, ஒரு செமி சிலிண்ட்ரிக்கலான ஒரு கேத்தோட் இருக்குது. அதுக்கு நேராக அப்படி சின்னதாக ஒரு மெலிசா ஸ்டிக் மாதிரி ஒரு ஆனோட் வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு எவாக்குவேட்டட் கிளாஸ் டியூப்ல கவர் பண்ணி வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் இது ரெண்டுத்தையும் எக்ஸ்டர்னலாக ஒரு பேட்டரி கூட கனெக்ட் பண்ணியிருக்காங்க.
ஒரு கேலனோமீட்டர் இருக்குது சர்க்கியூட்டில் கரண்ட் ஃப்ளோ மெஷர் பண்ணுறதுக்கு. ஸோ அவ்வளோதான் சர்க்கியூட்டு. இதில் வந்து அல்ட்ராவயலட் லைட் பட்டதுன்னா சேம் தியரி. இது வந்து ஃபோட்டோ சென்சிட்டிவ் மெட்டீரியல். ஸோ இது லைட்டுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணும். ஸோ இந்த கேத்தோடு வந்து நெகட்டிவ்லி சார்ஜ். ஸோ இதில் நிறைய எலக்ட்ரான்ஸ் இருக்கும். அண்ட் திஸ் ஹோல் திங் இஸ் ஃபோட்டோ எமிசிவ் செல். ஸோ இதில் வந்து லைட் பட்டதுன்னா எலக்ட்ரான்ஸ் எமிட் ஆகும். அந்த எமிட் ஆகிற எலக்ட்ரான்ஸை பாசிட்டிவ் ஆனோடு வந்து அட்ராக்ட் பண்ணும். ஒன்ஸ் அதை அட்ராக்ட் பண்ணிச்சுன்னா சர்க்கியூட் கம்ப்ளீட் ஆகும். சர்க்கியூட் கம்ப்ளீட் ஆனிச்சுன்னா கரண்ட் ஃப்ளோ ஆகும். அதில் அந்த கேலனோமீட்டர் டிஃப்ளெக்ஷன் காமிக்கும் அந்த ஃப்ளோ ஆகிற கரண்ட்டுக்கு. அவ்வளோதான். தென் இது டிபெண்ட்ஸ் ஆன் 2 பாயிண்ட்ஸ் சொல்லியிருப்பாங்க. ஒன்று இன்டென்சிட்டி ஆஃப் திஸ் ரேடியேஷன், இன்னொன்று பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ் பிட்வீன் திஸ் எலக்ட்ரோட்ஸ். அவ்வளோதான். புரிஞ்சுதா? இந்த ஃபோட்டோ செல்ஸை வந்து எங்கே யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் பார்க்குற இந்த ஸ்ட்ரீட் லைட்ஸ் நமக்கு ஈவினிங் ஆனிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக எரியும்ல. ஹைவேஸில் ஊரில் கூட அப்படி தான் நினைக்கிறேன். பட் இன் ஜெனரல் ஹைவேஸ்லாம் கூட ஈவினிங் ஆனிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக லைட்ஸ் வந்து எரியும். ஸோ அந்த இடத்துல யூஸ் பண்ணுவாங்க. எப்படின்னா லைக் அது ஒரு ஃபோட்டோ செல்லில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது வந்து ஃபோட்டோ கண்டக்டிவ் செல் அந்த இடத்துல யூஸ் பண்ணுவாங்க. என்ன பண்ணணும்னா லைட் பட்டுச்சுன்னா, நல்ல பிரைட்டான லைட் படுது அப்படின்னா அதோட ரெசிஸ்டன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். அது வந்து கண்டக்ட் ஆகும். ஃபோட்டோ கண்டக்டிவ் செல்னால் லைட் காமிச்சோம்னா அதோட ரெசிஸ்டன்ஸ் ஆர் கண்டக்டன்ஸ் சேஞ்ச் ஆகிறது தானே ஃபோட்டோ கண்டக்டிவ் செல்னு சொல்லியிருந்தோம். ஸோ ஒரு ஃபோட்டோ கண்டக்டிவ் செல் யூஸ்வலி கேட்மியம் சல்ஃபைட் சம்திங் ஏதோ ஒன்று சிடிஎஸ் செல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து அதில் லைட்டை நம்ம நல்ல பிரைட் லைட்டை எக்ஸ்போஸ் பண்ணோம் அப்படின்னா அதோட ரெசிஸ்டன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் அந்த சர்க்கியூட்டில் கரண்ட் ஃப்ளோ ஆகும். விச் மீன்ஸ் டே டைமில் ஃபுல்லாக சன்லைட் போய் அதில் படும். கரெக்ட் தானே? ஸோ அதில் வந்து ரெசிஸ்டன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதில் வந்து கரண்ட் ஃப்ளோ ஆகும். பட் டியூரிங் நைட் டைம் லைட்டே இதில் படாது. கரெக்ட் தானே? ஸோ அப்போ லைட் படாதப்போ அதோட ரெசிஸ்டன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதால் வந்து கரண்ட் ஃப்ளோ ஆகாது அதை க்ராஸ் பண்ணி. ஸோ இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பாத்தை கொடுக்கும். நமக்கு வந்து வெளியில் வந்து ஒரு லைட் இருக்கும், இன்னொரு சைடில் வந்து ஒரு இந்த ஃபோட்டோ செல் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஃபோட்டோ கண்டக்டிவ் செல். இதில் லைட் பட்டுருச்சு அப்படின்னா, அதாவது இதில் லைட் அதிகமாகி இதில் ரெசிஸ்டன்ஸ் கம்மியாகிடுச்சுன்னா கரண்ட் இப்படி போயிடும், அந்த லைட்டுக்கு போகாது. விச் மீன்ஸ் டே டைமில். இதே நைட் டைமில் இதோட ரெசிஸ்டன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இது டிஃப்ரெண்ட் பார்த்து தர முடியாது, இதில் கரண்ட் ஃப்ளோ ஆக முடியாது. ஸோ ஃபுல்லாக அந்த லைட்டுக்கு வந்து லைட் எரியும் கிட்டத்தட்ட. புரிஞ்சுதா? ஹை லெவலில் இவ்வளோ தான். தென் இன்னும் சில இடத்துலலாம் கூட யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. லைக் இந்த ஒலிம்பிக்ஸ்லாம் வந்து அத்லீட்ஸ் வந்து ரன்னிங் ரேஸில் அந்த இடத்துல போகிறப்பெல்லாம் அக்யூரேட்டாக அவங்களோட எவ்வளோ ஃபாஸ்ட்டில் ஓடி இருக்காங்க, அந்த ரேஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க, அதை மெஷர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அண்ட் ஃபோட்டோகிராஃபியில் கூட எவ்வளோ இன்டென்சிட்டி ஆஃப் லைட் வந்து கேமராவில் படுது அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி அதை ஆட்டோமேட்டிக்காக அட்ஜஸ்ட் பண்ணும். ஒரு டிஎஸ்எல்ஆர் கேமராஸ் பார்த்தோம்னா, நம்ம ஃபோட்டோ எடுத்தோம்னா நம்ம ஃபோன் கேமராஸை கூட எக்ஸ்போஷர் அப்படின்னு இருக்கும். ஒரு ஃபோட்டோ எடுக்கிறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து எக்ஸ்போஷர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணும். சரௌண்டிங்ஸில் இருக்க லைட்டை பேஸ் பண்ணி எவ்வளோ இன்டென்ஸான லைட் இருக்குது அப்படின்றத பேஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக அது வந்து பிரைட்டாக காமிக்கணுமா அல்லது கொஞ்சம் லைட்டாக காமிக்கணுமா அப்படின்றத அட்ஜஸ்ட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி இதுக்கு அந்த மாதிரியான அப்ளிகேஷன்ஸில் ஃபோட்டோ செல்ஸை யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ தட்ஸ் இட். ஓகேவா? ஸ்டாப்.